இபி டிரான்ஸ்ஃபார்மர் பக்கமாக போகும்போது எப்போதும் ஹம்னு ஒரு சவுண்ட் கேட்டிருப்பீங்களா? அந்த சவுண்டு கேட்டவுடனே டிரான்ஸ்ஃபார்மர் ஏதோ ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு பல பேர் நினைப்பாங்க. ஆனால் அது உண்மை அது இல்லை. அந்த சவுண்ட் டிரான்ஸ்ஃபார்மர் சரியாக ஒர்க் பண்ணுதுன்னு காட்டுற ஒரு நேச்சுரல் சைன் தான். எப்படி தெரியுமா? டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ள அயன் கோரும் காப்பர் காயிலும் இருக்கும். நம்ம வீட்டுக்கு வர ஏசி கரண்ட் ஒரு செகண்டுக்கு 50 டைம்ஸ் டைரக்ஷன் சேஞ்ச் ஆகும். அதனால மேக்னெட்டிக் ஃபீல்டும் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மாறுற மேக்னெட்டிக் ஃபீல்ட் காரணமாக அயன் கோர் கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு ரொம்ப சின்னதாக எக்ஸ்பேண்டும் கான்ட்ராக்ட் ஆகும், சுருங்கும் விரியும். இந்த ஃபினாமினனுக்கான பேர் தான் மேக்னட்டோஸ்ட்ரக்ஷன். இந்த மாதிரி மூவ்மெண்ட் தொடர்ந்து வரதுனால வைப்ரேஷன் உருவாகும். அந்த வைப்ரேஷன் தான் நமக்கு ஹம்மிங் சவுண்டாக கேட்குது. இதே மாதிரி சில பழைய ஸ்டெபிலைசர்களும் லேசான ஹம்மிங் சவுண்ட் கேட்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் கேட்குற ஹம்மிங் சவுண்ட் பெரும்பாலும் கம்ப்ரஸரோட சவுண்டு தான். அது வேறு சயின்ஸ். அதனால் டிரான்ஸ்ஃபார்மர் ஹம்மிங் சவுண்ட் கேட்டால் பயப்படாதீங்க. அது சரியாக வேலை செய்கிறதுக்கான ஒரு நேச்சுரல் சிக்னல் தான். இனிமேல் டிரான்ஸ்ஃபார்மர் ஹம்மிங் சவுண்ட் மட்டும் கேட்டுட்டு போகாதீங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை எடுத்துகிட்டு போங்க.